ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஜியோ மார்ட்டில் வந்து டெக்னோ ஸ்பார்க் 8 இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஒன்று அவைலபிள் கொடுத்துருக்காங்க. போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நாங்கள் பிரிச்சுட்டோம், அன்பாக்சிங் பண்ணிட்டோம், பிரித்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மொபைலை பிரிக்கலை. ஓப்பன் பண்ணு தம்பி. அப்படியே கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ கஸ்டமர் கொடுத்துடலாம். இதை வாங்கியிருக்கேங்க. இதோட ஒருத்தப்புள்ள என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காரு. பிரிக்கிறேன், பிரிச்சுட்டேன். இதை இருக்குது. அது என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும்ல. ஒரு பாட்டு கொடுக்குறாரு. சார் இது என்னங்க சார்? அது ப்ளூடூத்து டெக்னோ தரப்புலேருந்து ஒரிஜினல் கம்பெனிலேருந்து ப்ளூடூத். எப்படி யூஸ் பண்ணுறது நம்ம? ப்ளூடூத் டெக்னோவில் இந்த காதில் மாட்டிக்குமே அதுங்களா சார்? ஓகே, சரிங்க சார். இந்த வச்சுட்டேன். இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. இதுதான் மொபைல். இருங்க, நான் பிரிச்சுக்கிறேன், கொஞ்சம் பாருங்க. ஓகே, இதாக இருக்குது சார். டெக்னோ ஸ்பார்க் 8 மாடல். ஆமாம், அதான் நீங்கள் சொன்னீங்க. அதான் தர்றேன் நீங்கள். அதில் ஃப்ரீ அந்த ப்ளூடூத். அதான் ப்ளூடூத் இது ஃப்ரீ. 799 ரூபா ஒர்த்து. இது ஃப்ரீ. இந்த ப்ளூடூத்து ஃப்ரீ. இந்த செல்லுக்கு இது ஃப்ரீ. ஆமாம், 799 ரூபா ஒர்த்து. ஆஃபர் ப்ரைஸ். ஓகே சார். ஆஃபர். தேங்க்யூ சார். எஸ்கேஎஸ் மொபைல் சார்பாக நீங்கள் கொடுத்ததுக்கு நான் சந்தோஷப்படுறேன் சார். ஒருத்தப்பெல்லாம் கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூ சார், தேங்க்யூ. இருங்க, மேற்கொண்டு பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். இல்லை, மேற்கொண்டு ஒன்றுமே இல்லை சார், எம்டி பாக்ஸ் தான். தேங்க்யூ. ஆமாம் சார். ஓகே சார். ஓகே, டெக்னோ தான் மாடல் ஸ்பார்க் 8. இது எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 13,499 ரூபா. இதில் அதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. 5000 mAh பேட்ரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கிட்டு அப்படியே திருப்பினீங்கன்னா 4GB 64GB ஸ்டோரேஜ், ரேம். ஓகே, மேட் இன் இந்தியா. ஸோ ஃப்ரீ அவைலபிள் ஹெட்ஃபோன், ஏர்ஃபோன். ஓப்பன் பண்ணிங்க. இப்போ கஸ்டமர் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ பார்க்கலாம். ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. அன்பாக்சிங். ஹாப்பி பர்த்டே. ஃபோன் ஓப்பன் பண்ணுறேன். எஸ்கேஎஸ் மொபைல் சார்பாக எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் கட்டியிருக்கேன். நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள். அப்படி பர்த்டே கேக்கு வெட்டுற மாட்டோம். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? ஃபோனு மொபைல் ஃபோனு தாருங்க. அது பிரித்து எறிகிறது, அப்படி குரங்கு பிரித்து எறிகிறது மாட்டோம். யாருங்க இந்த பாக்ஸு வந்துருச்சு. இந்த பாருங்க. ஐயோ அப்பா, 60 வயசுல 20 வயசு பொண்ணை கட்டின மாட்டம் இருக்குது இந்த போனை பார்க்கும்போது. எங்க அப்பா வருத்தப்படு சாமி. அங்கே பின்னாடி பாருங்க, அப்படியே பானவில் கலரு. அப்படியே 2 கேமரா, ஒரு ஃபிளாஷ், ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் நிற்கிறது. இருங்கங்க, காசு கொடுத்தேன், நான் முடிக்கிறேன். எப்படி 60 வயசு கிழவனுக்கு 20 வயசு பொண்ணு மாட்டினா எப்படி இருக்கும் பாருங்க. அதே மாட்டோம். எவ்வளோ மல்டிப்புள் சைடு ஆங்கிள். இந்த பின்னாடி டிஸ்கவரு, சைடு மிரரு, கேமரா, லவுட் ஸ்பீக்கர் 2. சரி, ஒருத்தப்புளுங்க. எஸ்கேஎஸ்னா எஸ்கேஎஸ் தாங்க. கீழே கம்மி V8 போட்டு. சிவனுக்கு தான் சொல்லுவாங்க, நம்ம நேரம் கைவிடப்பட மாட்டாருன்னு. அதே மாதிரி எஸ்கேஎஸ் நம்மனவோ கைவிடப்பட மாட்டாருங்க. ஆர்டர் பண்ணி வாங்கினாலும் என்ன பண்ணி வாங்கினாலும் ஒர்த்தப்புள் தான். முதல்ல இப்போ தான் வாங்குறேன். ஆனால் எனக்கு இப்போயே ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்படியே பாக்ஸில் இருக்கிறத இந்தாருங்க. திரும்ப அதே பாக்ஸு இந்த வைக்கிறேன். பாக்ஸில் போயிடுச்சு. இதை எப்படி அடுத்த பாக்ஸுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸுக்குள்ள இந்த இருக்குங்க பாருங்க. ஒரு மேடம் ஒரு பதட்டம் இருக்கதாப்பா செய்யும் புதுசாக வாங்கும்போது. அந்த பார்கோடு அதோட பின்னாடி கவருங்க. கேஸ் கொடுத்துருக்காங்க. பேக் கவர் இந்தாருங்க. கவர் கொடுத்துருக்காங்க. அடுத்து மேனுவல் கார்டு, வேரண்டி மேனுவல் கார்டும் தான் கொடுத்துருக்காங்க. டெக்னோ வாரண்டி மேனுவல் கார்டு 12 month வாரண்டி. ஓகே, இது வாரண்டி கார்டு. ஒர்த்தபுள் பீஸுங்க. அதுக்கப்புறம் மல்டிபிள் சார்ஜர் கொடுத்துருக்காங்க.
மல்டிபிள் சார்ஜர். இது பவர் அடாப்டர், டேட்டா கேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சார்ஜராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பவர் அடாப்டர். ஓகே தான். மல்டி கேபிள். சூப்பர் சூப்பர் சூப்பர். எங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்குதுங்க. மேற்கொண்டு பாக்ஸில் சிம்மு கலெக்டர் பின்னு ஓகே ஓகே அது இருக்குது. அதை கழட்டி நம்மளுக்கு திரும்ப வைக்க முடியாது, அவ்வளோதான். கண்டிப்பாக. பாக்கி ஒர்த்தபுளுங்க. டெக்னோ யூசர் மேனுவல். ஓகே டன். ஓகே கியூஆர் கோடு மாடலை ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம் ஆன்லைனில். ஓகே டன். இது அப்படியே உள்ள நான் இன்னைக்கு வாங்கியிருக்கேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சொன்னா அப்படி வாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குது. ஒர்த்தபுளாக இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஆடி ஆஃபர். சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. என்னது சொல்கிறது, அதான் 60 கிலோனுக்கு 20 பொண்ணு மாட்டோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே உதாரணம் சொல்ல முடியாதுங்க. தேங்க்யூ. ஓகே, இப்போ பவர் ஆன் பண்ணிக்கலாம். டெக்னோ பூட் பண்ணியாச்சு. ஓகே ஆன் பண்ணியாச்சு. கஸ்டமர்கிட்ட கேட்கலாம். டெக்ஸ்மோன்னு வருது, ஒன்றும் காணுமே. வரும் வெயிட் பண்ணுங்க. புதுசாக மொபைல் வாங்கினா பொறுமையாக தான் வரும். சவுண்டே பயங்கரமாக இருக்கு. சவுண்டே சூப்பராக இருக்குங்க. ஏப்பா எக்கோ சவுண்டாக வருது. சூப்பர் சார். இருங்க நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கொடுத்துட்டீங்க, அப்புறம் என்ன நான் பார்க்குறேன். இருங்க. டெக்ஸ்மோ ஸ்டார்ட் அப்படின்னு வரும் சார். செட்டப் பண்ணணும். ஓகே. செட்டப் ஸ்டார்ட். இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுமோ? ஃபஸ்ட்டு புது ஃபோன்லாம் இதெல்லாம் பூட் பண்ணி செட்டப் பண்ணணும். ஆனால் இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு இவ்வளோ ஒர்த்தபுளா சத்தியமாக எஸ்கேஸில் தான் வாங்கலாம். அதோட ரேட்டு 8400 ஒன்லி. உங்கள் ஆடி 13500 ப்ரைஸு. ஆடி ஆஃபர் போக 8400. 13500. இப்போ நீங்கள் வந்து போட்டு 8500 தர்றீங்க வித்து ஒரு ஹெட்ஃபோனோட. அது இருக்குது, சார்ஜர் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஹிந்தியாக கொடுக்கணும் கண்ட்ரி. நீங்கள் ஏதோ கொடுங்க சார், எனக்கு வந்து டிஸ்பிளே காமிங்க. அப்போ தான் ஒர்த்தபுளாக வாங்க முடியல. இப்போ என்ன வச்சு 4 கஸ்டமர் உங்களுக்கு வேணும்ல. அப்படிங்கிறது ஒர்க் பண்ணி காமிங்க. இப்போ ஒர்க் பண்ணி காமிச்சிட்டு இருக்காரு. இப்போ ஒர்க் பண்ணி காமிச்சு ஓகேனா தான் நான் வாங்க போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபோன் வந்து ஒர்த்தபுளாக இருக்குது. அப்படியே 8400 நல்ல ஒர்க் இல்லை. இந்த ஃபோனை பார்க்கும்போதே டிசைனு, பின்னாடி வானவில் கலரு, சைடு எல்லாமே எல்லா எஃபெக்ட், கேமரா பொசிஷன் எல்லாமே சூப்பராக அப்படியே இருக்கு. இது நம்ம வச்சுக்கலாம், இல்லை கேர்ள் ஃப்ரெண்டு கூட ப்ரெசென்ட் பண்ணலாம். உண்மையிலே ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஒர்த்தபுள். அதை பாருங்க, டிஸ்பிளே பாருங்க எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்க. அப்படியே அதே வானவில் கலரு எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்க. கேமரா ஒர்த்தபுள். இந்த பாருங்க, இந்த பக்கத்திலே வச்சுருக்கோம் க்ளோஸ்அப் டிஸ்பிளே. இந்த கையோட செல்ஃபி கேமரா எப்படி இருக்கு, பயங்கரமாக இருக்கு. டைட் க்ளோஸ்அப் போயும் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஒரு ஃபோட்டோகிராஃபரோட கேமரா கூட அப்படி இருக்காது. செம்ம வெரி செம்ம. பாருங்க, லாங் போனாலும் இது போனாலும் சரி. ஆனால் யூத்துகளுக்கும் எல்லாருக்கும் இது கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ப்ரெசென்ட் பண்ண. நான் தான் வாங்குறதே கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான் வாங்குறேன், அவங்கள தான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரா எல்லாம் ஒர்த்தபுள். ஓகே சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயில் பார்த்துட்டோம். 4GB 64GB ஸ்டோரேஜ் 4GB ரேமு இந்த ஸ்பெசிஃபிகேஷன். ஸோ அப்படியே எங்கே திருப்பினீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 13499 ரூபா எம்ஆர்பி ப்ரைஸு. ஆஃபர் ப்ரைஸ் நம்ம 8400 ரூபாய்க்கு வாங்கணும் வித்து டெக்னோ ஹெட்செட்டோட. ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துடலாம். 16 மெகாபிக்சல் ட்ரோல் கேமரா, பேக் வந்து 16 மெகாபிக்சல். ஸோ 5000 mAh பேட்ரி, டிஸ்பிளே நார்த்து. ஸோ அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா கீழே மென்ஷன் பண்ணிங்கன்னா 16.66 சென்டிமீட்டர் ஹெச்டி டிஸ்பிளே, நாச் ஸ்க்ரீன். ரிவ்யூஷன் பார்த்தீங்கன்னா லீசன் 720 612, கனெக்டிவிட்டி ஜிபிஎஸ், கெப்பாசிட்டி 5000 mAh, கேமரா 8 மெகாபிக்சல் ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரா 16 மெகாபிக்சல்.
ஸோ ஃப்ளாஸ் இருக்குது, முன்னாடியும் ஃப்ளாஸ் இருக்குது, 2 பின்னாடியும் ஃப்ளாஸ் இருக்குது, சென்சார். ஸோ ஓகே, ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது. ஓகே, ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது உள்ளே நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இதில் வந்து யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ரீட் பண்ணுறதுனா ரீட் பண்ணிக்கலாம். யூசேஜ் ஸோ கூட வச்சிடலாம். தென் பார்த்தீங்கன்னா இது டெக்னோ ப்ளூடூத்து இயர்ஃபோனு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஜியோ மார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணது, அதனால் உங்களுக்கு இது வந்து ஆஃபர் ப்ரைஸ். வேறு ஃப்ளிப்கார்ட், அமேசான் கிடையாது, ஜியோ மார்ட். ஸோ மொபைல் இதுக்குள்ளே தான் இருக்குது, நம்ம உள்ளே வச்சுட்டோம். ஸ்பெசிஃபிகேஷன்லாம் ஆல்ரெடி ஒரு ஆள் சொல்லியிருப்பாப்புல, அவர்கிட்ட தான் மொபைலு. நான் அதை சரியாக சொல்ல டீட்டெயில் காமிக்கலங்காண்டி திருப்பி வாங்கியிருக்கேன். ஸோ பேக் கவர் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெஸ்ட்டு தான். ஆண்ட்ராய்டு 11 வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பெஸ்ட்டு, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இந்த பட்ஜெட்டில் இது நல்லாயிருக்கு கண்டிப்பாக. பேக் கேமரா எல்லாமே பக்கா, ஸ்டோரேஜ் எல்லாம் சூப்பர். பெட்ரு, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை. ஸ்பார்க் 8 மாடல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல வீடியோ பார்த்துருக்கு. தேங்க்ஸ்.